தான் பிளேவுட் நல்லா இருக்குது. மழை பெஞ்சு நனைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு நான் பிரிச்சு போட்டு 4 நாள் 3 நாள் ஆகுது. இது ஸ்மெல் வருது, வேணாம் பிளேவுடே போடாத, புது பிளேவுட் போடுன்னு சொல்லிட்டு அன்றைக்கே சொல்லிட்டு புது பிளேவுட் போட்டு போயிட்டு மழை வந்து நமக்கு வேலை கொடுத்தது. கட்டுப்பா அப்படி இதெல்லாம் கட் பண்ணுறப்பா கொடுப்பா போ. இல்லை நீங்கள் கட் பண்ணிடுறா. வேற இருக்கு அது ஃபஸ்ட்டு ஒரு கட்டி வந்து போடுப்பா. நீங்கள் கட் பண்ணுறப்பா. ஜிபே